வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு காரைக்குடி சாப்பாடு. இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் தடவை நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல 12 சின்ன வெங்காயம், அது கூட அரை துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பூண்டுனால 12 எடுத்திருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, அது கூட அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது லேசாக இது போல் நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். இது கூட நம்ம ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காய பேஸ்ட் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் இது கூட சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 500 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா எலும்போடு இருக்க சிக்கனே சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட மசாலா சிக்கனில் சார்ந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்படியே இதை 2லேருந்து 3 நிமிஷம் வதங்க விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம சிக்கனுக்காகவே ஸ்பெஷலாக அரைச்சி வச்சுருக்க மசாலா தூள் சேர்த்துடலாம். மிளகாய், தனியா, மஞ்சள், சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்ச மசாலா இது. சரியான அளவுகளோட இந்த சிக்கன் மசாலா பவுடர் எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பவுடரை 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, அது கூட கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம கிண்டிடக்கூடாது, இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்க விட்டுறலாம். நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி மசாலா சேர்த்துட்டு அதை கிண்டி விடாமல் இந்த மாதிரி வதங்க விட்டோன்னா அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். கடைசியாக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கனை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து லேசாக வற்றி வரணும், அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பகுத்தொண்டு பல்லவி ரோம்புதல் நூலூர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நன்றி.